வணக்கம், நான் உங்கள் செல்வி. இன்றைக்கி வந்துட்டு கொள்ளு ரசம். இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதிகமாக ஈர உடம்பாக இருக்கிறவங்க, அதிகமாக வந்து ஒரு சிலருக்கு ஜன்னி வைக்கிற மாதிரி இருக்கும். அப்படி இருக்கவங்க, அதிகமாக வந்து கோல்டு அடிக்கடிக்கு பிடிக்கும். பனி நாள் வந்துச்சுன்னா அதிகமாக சைனஸ் ப்ராப்ளம் இருக்கும். அந்த மாதிரி இருக்கவங்க கொள்ளு வந்து அதிகமாக உணவில் எடுத்துக்கங்க, எந்த வகையிலாச்சும். அதே போல் வந்து கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்கவங்க உணவில் கொள்ளு சேர்த்துட்டே வந்தீங்கன்னா கொலஸ்ட்ரால் குறையும். வெயிட் அதிகமாக குண்டாக இருக்கவங்க இந்த கொள்ளு ரசம் அதிகமாக உணவில் சேர்த்திங்கன்னா கண்டிப்பாக ஒல்லி ஆயிடலாம். இப்போ வந்துட்டு கொள்ளு ரசம் செய்கிறேன். தேவையானது 1/4 கிலோ கொள்ளு. இதை வந்து 3-4 டைம் கழுவிட்டு நல்லா நைட்டு ஒரு 6-7 மணிக்கு ஊற வச்சிட்டிங்கன்னா மறுநாள் காலையில் தான் எடுத்து சமைக்கணும். நல்லா ஒரு நைட்டு ஃபுல்லாக ஊறட்டுங்க. இப்போ வந்து தண்ணி விட்டு ஊற வச்சுடுவோம். நல்லா ஒரு 8 ஹவர் ஊறணுங்க. அப்போ தான் நல்லா பயிர் ஊறி இருக்கும். இப்போ இதை ஊற வச்சுடுவோம். இப்போ வந்துட்டு நைட்டு ஊற வச்சுங்க. காலையில் எடுத்து பார்த்தா நல்லா ஊறி இருக்குது. இப்போ வந்துட்டு இதை குக்கரில் கொட்டி ஒரு 5 விசில் விட்டு நம்ம வேக விட்டுக்கலாம். நல்லா வந்துட்டு தண்ணி வந்து இந்த பயிர் இருக்குன்னா அதுக்கும் மேலே தண்ணி வைங்க. அப்போ தான் நல்லா வேகிறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ வந்து நான் ஊற வச்ச தண்ணியிலே அப்படியே விட்டு வேக வைக்கிறேன். வந்துட்டு அடுப்பை ஆன் பண்ணிவிடுவோம். கல் உப்பு தேவையான அளவுக்கு போட்டுக்கோ. வெயிட் போட்டு விட்டுருவோம். நல்லா விசில் வந்த பிறகு ஆஃப் பண்ணிவிடுவோம். வேக வச்சு கொள்ளு எடுத்து பார்ப்போம். நல்லா கொள்ளு வெந்துட்டுதுங்க. இப்போ வந்துட்டு இந்த தண்ணியை வடிகட்டிடுவோம். கொள்ளு தண்ணிங்க. இது வந்துட்டு இது கூட புளி தண்ணி இதை கரைச்சி வச்சுருக்கேன். இதை விட்டுக்குவோம். புளி கொஞ்சம் எடுத்து கழுவிட்டு ஊற வச்சுக்கிறேன். அடுத்து வந்துட்டு சீரகம், மிளகு வந்து எவ்வளோ ரசம் வைக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் வந்து 1 ஸ்பூனு சீரகம், 1 ஸ்பூனு மிளகு எடுத்திருக்கேன். ஒரு 10 பல் பூண்டு எடுத்திருக்கேன். இப்போ வந்துட்டு சின்ன ஜார் எடுத்து இதில் போட்டுக்குவோம். அரைச்சிடுவோம். மிளகு, சீரகம், 10 பல் பூண்டு. இப்போ இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். குண்டை நல்லா சூடு ஏறிட்டுது. இப்போ தாளிப்பு கொடுத்துருவோம். 2 கரண்டி எண்ணெய், கடுகு போட்டுக்கிறேன். கருவேப்பிலை, காஞ்சி மிளகாய் 4, மிளகு, சீரகம், பூண்டு போட்டுக்குவோம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், புளி, கொள்ளு தண்ணி விட்டு தாளிச்சிடுவோம். இதுக்கு வந்து தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். அதிகமாகவே வைங்க, நல்லா ரசம். தேவையான அளவுக்கு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்குவோம்.
இப்போ மூடி போட்டு ஒரு கொதி வரட்டனிட்டு ஆஃப் பண்ணிவிடுவோம். ரசம் நல்லா வாசனை வருது. இப்போ வந்துட்டு கொதிக்க பாருங்க, நல்லா கொதிக்குது. இப்போ வந்து ஆஃப் பண்ணிவிடுவோம். கொள்ளு ரசம் இது வந்து அதிகமாக உடம்பு சரியில்லாமல் கோல்ட் ஆகிட்டு இருக்கும்போது கொள்ளு ரசத்தை வச்சு வீட்டில் கொடுங்க. கண்டிப்பாக எல்லாருமே தொடர்ந்து சாப்பிடுங்க. ரொம்ப நல்லது உடம்புக்கு. நல்லா வந்து வெயிட்டை குறைக்கும். அதிகமாக வந்து சாப்பிட்டு இது மாதிரி ஒரு கொள்ளு ரசம் வச்சு சாப்பிட்டீங்கன்னா கூட நல்லா செரிமானம் ஆகும். உடம்புக்கு வந்து ரொம்ப ஆரோக்கியத்தை கொடுக்கும். நம்ம இயற்கை உணவு இதெல்லாம் கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து சாப்பிடுங்க. ரெட் கலர் பட்டன் அழுத்திக்கங்க, பெல் பட்டன் அழுத்திக்கங்க. தொடர்ந்து வீடியோ பாருங்கள். ரொம்ப நன்றி.